ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் பூர்ணிமா செந்தில்குமார். வெல்கம் டு குக்கிங் மை பேஷன் தமிழ். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல முடக்கத்தான் கீரையில சூப் எப்படி செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முடக்கத்தான் கீரையில பாத்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. மூட்டு வலி இருக்கிறவங்க, சளி, இருமல், காய்ச்சல் இருக்கவங்க தாராளமா இதை சாப்பிடலாம். இதை நீங்க பொரியல் வெரைட்டியா செஞ்சு சாப்பிடலாம், இல்ல முடக்கத்தான் தோசை சாப்பிடலாம். சப்பாத்தி சுடும் போது நீங்க மாவு பிசையும் போது இந்த கீரையை கொஞ்சமா பொடிப்பொடியா நறுக்கி போட்டு நீங்க முடக்கத்தான் சப்பாத்தி கூட நீங்க சாப்பிடலாம். மெயினா சளி, இருமல், அப்புறம் ட்ரை காஃப் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரையில சூப் வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். சளி காய்ச்சல்லாம் ஸ்டார்ட் ஆகும் போதே நீங்க இந்த மாதிரி சூப் வெரைட்டி நீங்க வச்சு சாப்பிட்டீங்கன்னா, மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் தட்டி போட்டு, இஞ்சி எல்லாம் தட்டி போட்டு நீங்க இந்த மாதிரி சூப் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கியூர் ஆகும். மேலும் நம்மளோட பாட்டிங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த உடம்புக்கு வரும் வாயு தொல்லை, மலச்சிக்கல், மாதவிடாய் நேரத்துல பெண்களுக்கு வரும் அந்த வயிற்று வலி, தலை முடி உதிர்தல், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே அவங்களோட வீட்டு தோட்டத்துல இருக்கிற இந்த முடக்கத்தான் கீரையை தான் பறிச்சு ரசமாவோ இல்ல டீயாவோ இல்ல தோசை இந்த மாதிரி கீரை பொரியலாகவோ செஞ்சு சாப்பிட்டு அவங்களோட உடம்பு பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்தாங்க. மெயினா மூட்டு வலி பிரச்சனைகள்லாம் இந்த கீரை சாப்பிடுறது மூலமா கியூர் ஆகுது. அதனாலதான் முடக்குவாத நோயை சரி செய்வதால் முடக்கு அறுத்தான், இதனுடைய பெயர் மருவி முடக்கத்தான் கீரை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. ஜலதோஷத்தினால வர தலைவலிக்கு வெந்நீர்ல இந்த முடக்கத்தான் கீரையை கையால கசக்கி பிழிஞ்சு அந்த இலைய உள்ள சேர்த்துட்டு ஆவி பிடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. தலைவலியும் சரியாகும், உங்களுக்கு ஜலதோஷமும் சரியாகும். இப்ப வாங்க முடக்கத்தான் கீரை சூப்பு எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்க்கலாம். கீரை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 2 கைப்பிடி அளவுக்கு. ஒரு மிக்சி ஜார்ல 1 டீஸ்பூன் போல மிளகு, 1 டீஸ்பூன் போல சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு 5 பல்லு பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 5ல இருந்து 6 தோல் உரிச்சது. சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா விழுது போல அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு மண் சட்டி இல்ல கடாயில 1 டீஸ்பூன் போல எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்ப நம்ம அரைச்சு வச்சிருக்க மசாலாவை இப்ப இத கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் போல மஞ்சத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்திருக்க இந்த சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள் இதெல்லாமே பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு உண்டாகும். இப்ப நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க கீரை 2 கைப்பிடி அளவு இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நான் 2 பேர் சூப் சாப்பிடுற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திருக்கேன். சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம இத நல்லா கொதிக்க விட போறோம். மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இப்ப பாருங்க சூப்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்ப லைட்டா நம்ம கரண்டில இந்த கீரையை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அதோட ஜூஸ்லாம் நல்லா உள்ள இறங்கும். இப்ப நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த சூப்பு நம்ம வடிகட்டிடலாம். சூப்பு வடிகட்டிட்டு இந்த சூப்ல கொத்தமல்லி தழை பொடியா நறுக்கி நம்ம இது கூட சேர்த்துட்டு சூடா சர்வ் பண்ணலாம். சூப்பரா இருக்கும். என்னோட 2 பசங்க கூட இந்த முடக்கத்தான் கீரை சூப் குடிச்சாங்க. உங்களுக்கு மிளகுத்தூள் வேணும்னா எக்ஸ்ட்ராவா நீங்க சேர்த்துட்டு சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த சூப்பை உங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கண்டிப்பா கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. Thanks for watching this video.